நீங்க ஏசி கார்லயும் ஏசி ரூம்லயும் உட்கார்ந்துட்டு வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் விவசாயம் பண்ணுங்கன்னு போடுவீங்க. விவசாயிகளை எவையா மதிக்கிறீங்க? எங்க பிள்ளைய பள்ளிக்கூடம் போக முடியல, படிக்க வைக்க முடியல. விவசாயி மகனுக்கு பொண்ணு கூட தர மாட்டீங்க ஐயா. 40 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகல. விவசாயி வேட்டி கட்டுற காலம் போய் கோமணம் கட்டுற காலம் வந்துருச்சியா. கடனை உடனே வாங்கி விவசாயம் பண்ணா மழையும் இல்ல தண்ணியும் இல்லையா. எல்லாம் நட்டமாகி நடுத்தரல நின்னா சோத்த திங்கிறியா பிய திங்கிறான்னு கேட்கிறாயா பேங்குக்கார. ஊருக்கே சோறு ஓட்ட விவசாய குடும்பம் இன்னைக்கு அடுத்த வேலை சோத்துக்கு ரேஷன் கடையில வரிசையில நிக்குதுயா. போங்க ஐயா, விவசாயம் வேண்டாம், நிலம் வேண்டாம், போங்க ஐயா.